ஒவ்வொரு திருக்குறளையும் அதன் பொருளையும் கூறுவதுடன் அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய ஒரு இனிய தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு அந்த திருக்குறளின் பொருளை இணைத்து விளக்கங்கள் கூறி அத்திருக்குறளின் பொருளை மேலும் விளங்கச் செய்து அந்த திருக்குறளின் சீரிய கருத்தினை இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள மக்களினுடைய நிகழ்கால வாழ்வியல் முறைகளோடு இணைக்கின்ற ஒரு முயற்சி தான் இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கம். அந்த முயற்சியிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் 403. பொருட்பாலிலே அரசியலிலே கல்லாமை என்கின்ற அதிகாரத்திலே அமைய பெற்றுள்ள அந்த திருக்குறள், கல்லாதவரும் நனி நல்லர் கற்றார் முன் சொல்லாதிருக்க பெறின். கல்லாதவரும் நனி நல்லர் கற்றார் முன் சொல்லாதிருக்க பெறின். அதாவது தெளிவாக கல்வி கற்று அறிந்தவர்கள் முன்பு தேவையற்ற வார்த்தைகளை சொல்லாதிருக்க தெரிந்திருந்தால் கல்வி கற்காதவர்களும் மிகவும் நல்லவர்களாக ஆவார்கள் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். சிறப்பாக கல்வி பயின்று அறிஞர்களாக திகழ்பவர்கள் பிறரின் தேவையறிந்து பேசுவார்கள். அவர்கள் அடுத்து ஆகப்போவது என்னவென்று அறிந்து அதற்கேற்ப பேசுவார்கள். எனவே கல்வி கற்று நல்லறிவு பெறாதவர்கள் கற்றறிந்தோர் முன்பு நிற்கின்ற போது நின்று பேச முயல்கின்ற போது கற்றறிந்தோர் என்ன சொல்லுகின்றார்கள் என்பதை கூர்ந்து கேட்க வேண்டுமே தவிர தான் நினைப்பதையெல்லாம் தான் நினைக்கின்ற வெட்டி வார்த்தைகளை எல்லாம் பேசாமல் நன்மைகள் விளைவதற்காக கற்றறிந்தோர் நல்வார்த்தைகள் கேட்பதினால் கல்வி கற்காதவர்களும் நல்லவர்கள் ஆகிறார்கள் என்கின்ற இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது கவிஞர் புலமை பித்தன் எழுதி வழங்கியிருக்கிற ஒரு அருமையான பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது. தேவையற்ற வார்த்தைகளை பேசியதனால் தனக்கு ஏற்பட்ட இழப்புகளை அறிந்து உணர்ந்த ஒரு நாயகன் தனக்கு தானே கூறிக்கொள்வதாக அமைக்கப்பட்ட அந்த அற்புதமான பாடல் வரிகளிலே அந்த நாயகன் கூறுவார், நீ ஒரு வாயுள்ள ஊமையாக இருந்திருக்க வேண்டும். தேவையில்லாமல் பேசாதே. நீ தேவையில்லாமல் பேசியதனால் உனக்கு இழப்புகள் ஏற்பட்டதை நீ அறிவாய். விளைவறிந்து பேச தெரியாவிட்டால் நீ மௌனமாக வாயிருந்தும் ஊமையாக இருக்க வேண்டும், அதுவே உனக்கு நல்லது என்று மிக அருமையான கருத்தினை இந்த உலக மக்களுக்கு அந்த நாயகன் எடுத்துரைக்கின்ற அந்த கருத்தாழமிக்க பாடல் வரிகள் இடம்பெற்ற திரைப்படம் 1977 ஆண்டு வெளிவந்த தீபம். புலமை பித்தனின் அற்புதமான வரிகளுக்கு இளையராஜா இனிமையாக இசையமைக்க டி.எம். சௌந்தரராஜன் மிக அற்புதமாக பாடுகின்ற அந்த அருமைமிக்க பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக. பேசாதே வாயுள்ள ஊமை நீ, பேசாதே வாயுள்ள ஊமை நீ, பேசாதே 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 வாயுள்ள ஊமை நீ, பேசாதே. எனவே தெளிவாக கற்று அறிந்தவர்களின் முன்பு தேவையற்ற வார்த்தைகளை சொல்லாதிருக்க தெரிந்திருந்தாலே கல்வி கற்காதவர்களும் மிகவும் நல்லவர்களாக ஆவார்கள் என்கின்ற இந்த திருக்குறளின் அருமையான கருத்தினை சிறப்பாக அறிந்து உணர்ந்து நாமும் கல்வி சிறப்பாக கற்று அறிந்த அறிஞர்களின் முன்பு தேவையற்ற வார்த்தைகளை பேசாமல் அவர்கள் சொல்கின்ற மேன்மை மிக்க கருத்துக்களை நம் மனதிலே நிறுத்தி அறவழியிலே நடந்து மேன்மை அடைவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள் எண் 404. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு நாம் விரைவில் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு ஆராய்ச்சியாளன் முனைவர் கா. சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.